ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சினிமா ரிவ்யூ சேனல். நான் உங்கள் கிறிஸ் பேசுகிறேன். வாங்க நம்ம இன்னைக்கு என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாய்மொழி நீ எனக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அஸ்வந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. விக்ரம் பிரபு அண்ட் வாணி பேஜன் நடிச்சிருக்காங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா விவேக் பிரசன்னா, தனஞ்சயா அவங்கலாம் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. விக்ரம் பிரபு பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின படம் வந்து நிறைய வந்து தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. லாஸ்டா ஒரு படம் வந்து டானாக்காரன் படம் தான் நல்லா வந்து ஓடிச்சு இந்த படம். அதுக்கு முன்னாடி படம்லாம் ஒரு மிகப்பெரிய தோல்வி தான் வந்து அடைஞ்சிருக்கு. இவருக்கு வந்து இப்போ வந்து பாய்மொழினி எனக்கு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் வந்து இவருக்கு வந்து வெற்றி கொடுத்ததா இல்லை இவருக்கு வந்து கை கொடுத்ததா இல்லைன்னு மட்டும் பார்க்கலாம். வாங்க நம்ம இதனுடைய விமர்சனம் என்னன்னு சொல்லிட்டு வாங்க இந்த படத்தோட கதைகள் தான் என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்துல பாத்தீங்கன்னா விக்ரம் பிரபு வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து நடத்திட்டு இருக்காரு. அவரும் அவர் ஃப்ரெண்டும் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கும்பல் வந்து கடத்தின்னு போயிடுறாங்க. கடத்தின்னு போய் அடைச்சி வச்சிடறாங்க. அடைச்சி வச்சோடனே அது வந்து அவர் வந்து தப்பிச்சு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சித்தப்பாவை வந்து கொலை பண்ணிடுறாங்க. ஆனா அவர் கூடவே இருக்காரு. நைட் டைம்ல வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவங்க கூடவே தான் இருக்காரு. ஆனா அவரால் காப்பாற்ற முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து நைட்ல வந்து சரியா வந்து கண்ணு தெரியாது. அதாவது வந்து அதிகப்படியான ஒலி பிரச்சனையால அவர் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பாரு. அதனால பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் பார்வை குறைபாடு இருக்கும். அதனால வந்து அவங்க சித்தப்பாவையும் காப்பாற்ற முடியாது. இதனால இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்குது. வாங்க இந்த படத்தோட வந்து பிளஸ் என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா விக்ரம் பிரபு வந்து நடிப்பு வந்து நல்லாவே இருக்குது. இதுக்கு முன்னாடி படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருந்தது. ஆனா இந்த படத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே நடிச்சிருக்காரு. ஆனா அந்த ஒளிப்பதிவு பாத்தீங்கன்னா மிக சூப்பராகவும் இருந்தது. இது வந்து ஸ்ரீதர்னு ஒருத்தர் வந்து ஒளிப்பதிவு பண்ணிருக்காரு. அவர் வந்து காட்சி வந்து நல்லா ஸ்பீடாகவும் விறுவிறுப்பாகவும் போகுது. குறைகள் பாத்தீங்கன்னா வில்லனா வர பாத்தீங்கன்னா கொஞ்சம் காட்சிகள் வந்து கம்மியா தான் கொடுத்திருக்காங்க. அந்த காட்சி கம்மின்றதுனால அவருக்கு வந்து சரியான நடிப்பு வந்து இதுல வந்து கிடைக்கல. அதனாலே இந்த படத்துக்கு ஒரு மைனஸாவே இருக்கு. இந்த படத்துல ஒளிப்பதிவுன்னு பாத்தீங்கன்னா காட்சி வந்து வேகமா நகர்றது தவிர ஆனா அந்த படத்தோட கதை வந்து நகரவே இல்லை. சுத்தி ஒரே இடத்துல தான் வர மாதிரி இருக்குது. படம் வந்து ஸ்பீடா போற மாதிரி தான் இருக்குது. ஆனா வந்து காட்சிகள் வந்து அப்படியே தான் இருக்கு. கதை எதுவும் நகர மாதிரியே தெரியல. இதுதான் இந்த படத்தோட குறைகள். படத்துக்கு என்னோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 10/6 சொல்லுவேன். இதே மாதிரி சினிமா நியூஸ் வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.